Where you guys? ஒரு பருவம் மாடிட்டா மகா. சரியான பயில்வான். ஏகப்பட்ட பறவை. பாம்பு பயலுவாக இருப்பான், போட்டு தள்ளிடுவான் மாட்டினான். பயமாக இருக்கு. நான் நல்ல அழகான பரும்பூவே இன்னொரு 5 நாள் கடித்தா அழகாக முறிச்சிடலாம். சீப்பு இப்போ தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கு. மொத்த வாழை அழகாக விளைஞ்சிட்டு என்னை வெட்டிட வேண்டிதான். இந்த வாழை வளர்ச்சி கம்மியானால் பூ சின்னதாக இருக்குது. என்னமா மாட்டிதான் இல்லை ஒன்று கட்டிக்கிட்டான். இந்த நாட்டு வாழ் உள்ள பூ தான் கூட்டுக்கு ரொம்ப ருசியாக இருக்குமாக்கா. வச்சுட்டு மாசம் மழை மேகம் வந்துட்டு இருக்கு. சீக்கிரம் வேலையை முடிக்கணும். நைஸாக அந்த தோட்டை உடச்சி எடுக்கணுங்க. பூவில் நல்ல தோட்டெல்லாம் கலத்தி ஒரு வழியை கிட்ட நெருக்கிட்டோமுக்கா. இவ்வளோ நேரம் செஞ்ச வேலை சாம்பிள் தான் மக்கா. என்ன தான் வேலையாக இருக்குது.
இந்த நரம்பு அவ்வளோத்தையும் ஒன்று ஒன்றா க்ளீனாக எடுத்துடணுமுக்கா. கீழே இருக்கிற அந்த முத்தின பூவில் என்னதை எடுக்கணும்? முத்தின பூவில் இந்த நரம்பெல்லாம் அழகாக எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த நரம்பை எடுக்கணும். அதுக்கப்புறம் அழகாயிரும். இதில் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கஷ்டப்பட்டால் தான் நல்ல ஆரோக்கியமான பொருளை சாப்பிட முடியுமாக்கா. இந்த சோப்பு கலர் இருக்க வரதான் இதை எடுக்கணும். அதுக்கப்புறம் இதை நரம்பு மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே போட்டுடலாம். இவ்வளோ நரம்பு இருந்திருக்கு பூவில். ஒரு வழி பண்ணிட்டு அழகாக எடுத்தாச்சு. நல்ல அழகாக கலக்கிடும். டயரில் நல்ல பூ வெட்டி போட்டா கற்காய் முக்கா. അങ്ങോട്ട് വിട്ടേക്കാണ്. பருப்பு அவிக்கனால தண்ணி ஊற்றிக்கணுங்கக்கா. பாசி பருப்பை அழகாக கழுவி எடுத்துக்கணுங்கக்கா. கழுவுன பாசி பருப்பு தக்காளி இது கூட சேர்த்து அவிச்சு எடுத்துக்கணுமுக்கா. அது கூட அப்படியே கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்துக்கணுமுக்கா. நல்லா வேணும்.
நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கணுமுக்கா. நயமான நல்லெண்ணெய் ஊற்றிடுவோமுக்கா. அழகான கடுவை போட்டு விடுவோமுக்கா. அழகான சின்ன சீரகத்தை கூட சேர்த்து விடுவோமுக்கா. அப்படியே நறுக்குன்னு வெங்காயத்தையும் போட்டு வேண்டியான். வெங்காயம் அழகா நீட்டி வாழைப்ப போட்ட வேண்டியான். எண்ணெயில் நல்லா அப்படியே வாசிக்கிட்டுமுக்கா. அது கூட அப்படியே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணுமுக்கா. கல் உப்பு கூட சேர்த்து விடுமுக்கா. நல்லா அமைச்சிட்டாமுக்கா. இன்னும் கடைஞ்ச பருப்பை ஊற போட்டு எடுத்துட வேண்டியாமுக்கா. வாங்க. நல்ல நாட்டு வாழைப்பூ கூட்டு வச்சு சாப்பிட்டா வயத்தில் ஒரு புண்ணு வராமுக்கா. ஆஸ்பத்திரிக்கே போண்டான். சாப்பிட சாப்பிட நாக்கில் ருச்சி அப்படியே இழுக்குமுக்கா.